வெல்கம் டு சிவிக்குட்டி சேனல். இன்றைக்கி கேரட் கீர் தான் செய்ய போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். காய்ச்சாத பால் தான் எடுத்துக்கிறேன். இது காய்ச்சி பொங்க வந்ததும் மீடியம் ஃப்ளேம் அல்லது சிம்மில் வச்சு நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாம். கேரட் கீர் செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பால் பொங்கு வருது. இப்போ நல்லா சிம்மில் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் பால் சுண்டி வர்ற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ பாலை இன்னொரு அடுப்பில் மாற்றிக்கிட்டு ஒரு வாணலியை வச்சு ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 10-15 முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பாலை அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன் தட்டில். இப்போ அதே நெய்யில் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த நெய்யிலேயே இந்த கேரட் நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். சில பேர் இதை பாலில் வேக வச்சு அரைச்சி எடுப்பாங்க. இதை அரைக்க தேவையில்லை. கேரட்டை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கேரட் ஓரளவு வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட இந்த காய்ச்சி வச்ச பாலை சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் ஸ்வீட் யாரும் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான் நான் கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். இது 1/4 லிட்டர் பால், ஒரு கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இந்த பாலில் கேரட் வெந்து வர்றட்டும். இப்போ ஒரு 50 கிராம் சர்க்கரை, 2 ஏலக்காயை பொடிச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வறுத்து வச்ச முந்திரி பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சுலபமாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நன்றி.